ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலேயே மழை லைட்டாக துரல் போட்டுட்டு இருக்கு பாருங்கள். நல்லதாக இருக்குது. நேற்று தான் ஒரு செடி நான் வச்சேன். நைட்டு ஹெவியாக மழை வந்தது. எங்கே பிச்சுட்டு வந்துச்சோ தெரியலன்னு பார்க்க வந்தேன். செடிக்கு ஒன்றும் ஆகலை. நைட் ஒரு 11 மணிக்கு செம்ம மழை வந்துட்டு இருந்தது. காக்கனா மல்லி செடி என் தோட்டத்துக்கு புது வரவைங்க. ஒன்றும் ஆகலை செடிக்கு. எல்லாம் மொத்தம் நல்லா விரிஞ்சி பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க பூத்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, உள்ள 2 பூ இருக்குது. அங்கே ஒரு பூ, அங்கே ஒரு பூ, இங்கேயும் ஒரு பூ. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.